அனைவருக்கும் மதிய வணக்கம். தரையில் விழுந்து கை கால் உடைத்து அழுது புலம்பி கண்ணீர் தழும்ப பிரிந்து அழைத்து சென்று அமர வைத்த இடம் முதலாம் வகுப்பறை. தரையில் விழுந்து கை கால் உடைத்து அழுது புலம்பி கண்ணீர் தழும்ப பிரிந்து அழைத்து சென்று அமர வைத்த இடம் முதலாம் வகுப்பறை. புரியாத எழுத்து, தெரியாத முகம், அறியாத இடம் போன்ற புதிய உலகில் தனிமையில் இருப்பது போல ஒரு சோகம். அழுவது நான் மட்டுமே என எண்ணி அண்ணாந்து பார்த்தேன். அங்கு அழுதது நான் மட்டுமல்ல, என் வருங்கால நண்பர்களும் தான். அழுகையில் தொடங்கியது எங்களது நட்பு. பின் வந்த காலத்தில் இன்ப துன்பங்களை பகிர நண்பர்களை தந்தது எம் பள்ளி. மதிய உணவு இடைவேளையில் கரத்தால் பகிரப்பட்ட உணவு, மனதால் பகிரப்பட்டது அன்பு. ஒரு சில கோபதாபங்கள் இருந்தாலும் இறுதியில் மனதில் எந்த வஞ்சமும் இல்லாமல் மறு நிமிடமே மறந்து சிரித்து மகிழ்வோர் எமது பள்ளி மாணவர்கள். விதையளவு இருந்த எமது அறிவாற்றலை மரமளவு வளர உதவி செய்தது எங்கள் இரண்டாம் தாய் தந்தையரான போதி பள்ளி ஆசிரியர்களே ஆவார். கல்வியை மட்டும் போதிக்காமல் வாழ்க்கைக்கு தேவையான நல்லொழுக்கத்தையும் மற்றும் நற்குணங்களையும் போதித்த போதி பள்ளி ஆசிரியர்களே, பாடத்தின் மூலமாக பல வண்ணங்களை சிறகுகளாக கொடுத்து பறக்க வைத்த ஆசிரியர்களுக்கு மாணவர்களாகிய நாங்கள் என்றும் கடமைப்பட்டிருக்கிறோம். மறக்க முடியாத பல இனிமையான நிகழ்வுகளை ஒரு சேர தந்த நினைவாலயம் பள்ளி. மறக்க முடியாத பள்ளி நினைவுகளை இன்று மனதில் சுமக்கும் அனைவருக்கும் இக்கவிதையாகிய கதை சமர்ப்பணம். நன்றி. அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டுகள் பல கடந்தாலும் ஆயிரம் மனிதர்களை சந்தித்தாலும் எனது உறவுகளோடு கடந்து உயிரில் நின்ற போதி என்னும் என் புனித பள்ளியை ஒருபோதும் மறக்க மாட்டேன். எனக்கு யாரும் எழுதி கொடுக்கவில்லை, நான் யாரையும் நம்பி வரவில்லை, போதியின் ஆசிரியர்கள் நம்பி வருகிறேன். பாடத்தை மட்டும் கற்றுக் கொடுக்கவில்லை, வாழ்க்கை பாடத்தையும் கற்றுக் கொடுக்கிறார்கள் என் ஆசிரியர்கள். நன்றி, வணக்கம். புத்தருக்கு ஞானம் கொடுத்தது போதி மரம். நித்தம் பல ஞானிகளை உருவாக்குகிறது எம் போதி பள்ளி. பல வண்ண சிறகடித்து பறக்கும் பட்டாம்பூச்சிகளாய் துள்ளி திரியும் எம் போன்ற மாணவர்களின் சிறகொழிந்து விடாமல் செவ்வனே காக்கிறது எம் பள்ளி. பல நூறு கனவுகளோடு பாடசாலைக்கு வரும் எங்களை பகுத்தறிவாளர்களாய் மாற்றுகிறது எம் பள்ளி. ஐந்தாண்டுகள் உன் மடியில் ஐக்கியமானேன், எத்தனை எத்தனை நினைவுகள். என் மனதில் தேனுண்ட வண்டாக மலர்கின்றது. பூத்துக்குழுங்கும் மலர்களான எம் போன்ற மலலைகளை பார்த்து பார்த்து பராமரிக்கும் பூந்தோட்ட காவலர்களான எமது ஆசிரிய பெருமக்களின் கனிவான கண்டிப்பு, அன்பான அறிவுரைகள், அதனோடு இயைந்த கல்வி முறைகள் என அழகான பூந்தோட்டம் எமது பள்ளி. தனித்துவமான திறமைகளையும் தலைமை பண்புகளையும் தாராளமாய் ஊக்குவிக்குகிறது எம் பள்ளி. மாணவர்களின் திறமைகளை நானிலும் அறிய செய்து ஏற்றிவிடும் ஏணிகளாய் எட்டி நின்று பார்த்து பரவசமும் பெருவிதமும் கொள்ளும் பாங்கான பள்ளி எம் பள்ளி. பாலின வேறுபாடுகளை மறந்து பண்போடு வாழ கற்றுத்தருகிறது எம் பள்ளி. ஒற்றுமை உணர்விற்கும் உண்மையான தோழமைக்கும் உதாரணமாக விளங்குகிறது எம் பள்ளி. எங்களது அரட்டை கச்சேரிகளையும் நாங்கள் அடித்த லூட்டிகளையும் அழியாத பொக்கிஷங்களாக தனக்குள் ஆழமாக பதிய வைத்திருக்கும் எனது அருமை பள்ளியே, நாங்கள் எங்கு சென்றாலும் ஏற்றம் பல பெற்றாலும் தாய்மடி தேடிடும் கன்று போல் உண்மையே நாடிடுவோம் என்னாலும். எங்களது உயிரிலும் உணர்விலும் கலந்து உண்மை உளமாற வாழ்த்தி வணங்குகின்றேன். நன்றி. அனைவருக்கும் மதிய வணக்கம். எம் பள்ளி. தாயை கருவில் என்னை எப்படி பாதுகாக்க இருந்தேனோ அதுபோல என் பள்ளியில் நான் எப்போதும் பாதுகாப்பாக இருக்கிறேன். குழந்தையை பருவத்தில் என் கைகளை கைப்பிடித்து நடத்திய தாய் போல
என் வாழ்க்கையில் கனவுகளை கைப்பிடித்து நடக்கும் என் ஆசிரியருக்கு நன்றி. வாழ்க்கையில் உண்மையான நண்பர்களை அறிமுகப்படுத்தினது என் பள்ளி. நன்றி, வணக்கம். இனிய மாலை வணக்கம். கல்வி படிப்பு என்பது அடிப்படை, கல்வி படிப்பு என்பது அடிப்படை, அதற்கே உன் அறிவை ஒப்படை. பள்ளி என்பது மூவெழுத்து தான், பள்ளி என்பது மூவெழுத்து தான், ஆனால் அது உன் தலையெழுத்தை மாற்றக்கூடும் எழுத்து. நமது போதி பள்ளியில் கற்றுத்தரப்படும் கல்வி, நமது போதி பள்ளியில் கற்றுத்தரப்படும் கல்வி கற்கன்று போன்றது. அதை உண்டு நீ உன் வாழ்வில் வெற்றி பெறு. மாணவர்களின் மனம் படித்து, மாணவர்களின் மனம் படித்து மாறுபட்ட சூழல் தந்து சிறந்த சிந்தனையாளர்களையும் தலை சிறந்த தலைவர்களையும் உருவாக்கும் எம் பள்ளியில் ஒருவனாய் இருப்பதில் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் மாலை வணக்கம். நம் பள்ளி நம்பிக்கை பள்ளி, நன்னெறியை வளர்க்கும் பள்ளி, நான் என்பதை விட நாம் என்ற உணர்வை எழவைக்கும் பள்ளி. சிறகுகளை விரிக்க செய்யும், அறிவை வளர்க்க செய்யும். சிறகுகளை விரிக்க செய்யும், அறிவை வளர்க்க செய்யும். உயர பறக்கவும் வழி செய்யும், வீடும் பள்ளியும் ஒன்றென உணர்த்தவும் செய்யும். தரம் ஒன்றே இதன் குறிக்கோள். கல்வியை திணிக்காமல் வசப்படுத்தும், கல்வியை கற்கவும் செய்து அதற்கேற்ப நிற்கவும் வழிகாட்டும் எம் பள்ளி. கல்வியை கற்கவும் செய்து அதற்கேற்ப நிற்கவும் வழிகாட்டும் எம் பள்ளி. படிக்கும் காலம் பொற்காலம், தவமிருந்தாலும் கிடைக்காத நற்காலம். நாம் மகிழ்ந்து போற்றும் பள்ளி பருவம், மகிழ்வோம் மகிழ்விப்போம், ஒன்றாக இணைந்து மேம்படுத்துவோம். வாழ்க நம் பள்ளி, வளர்க அதன் பெருமை. நன்றி. அனைவருக்கும் மாலை வணக்கம். மாணச்செல்வங்களே, நான் உங்கள் கவிஞன் சித்தார்த்து வந்துள்ளேன். பள்ளி என்று சொன்னால், பள்ளி என்னும் சொல்லை கேட்டால் பதறி ஓடும் குழந்தைகளுக்கு, குழந்தைகளுக்கு மத்தியில் பரவசத்தோடு பாய்ந்து வந்து உன்னை நாடும் எம்மை பந்தமாய் அணைத்துக் கொள்ளும் போதி சர்வதேச பள்ளியே. தவறுகள் செய்தாலும், தட்டி கொடுத்து அழும்புகளை செய்தாலும் அன்பாய் அரவணைத்து குழந்தையின் பசியறிந்து உணவூட்டும் தாய் போல அறிவுணவோடு சில நேரம் அமுதமாய் தந்து எங்களை அமைதிப்படுத்தும் ஆசிரியர்களே. சில நேரம் எங்களை அமைதிப்படுத்தும் அன்பு தாயே. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் என் மாலை வணக்கம். நம் பள்ளி தரிசாய் போயிருப்பேன், தாங்கள் பரிசாய் வராமல் போயிருந்தால். தரிசாய் போயிருப்பேன், தாங்கள் பரிசாய் வராமல் போயிருந்தால். தண்ணீர் தெளித்து உரமிட்டீர்கள், என் கையில் கல்வி வரமிட்டீர்கள். தண்ணீர் தெளித்து உரமிட்டீர்கள், என் கையில் கல்வி வரமிட்டீர்கள். செல்லரிக்கா தங்கள் சொல்லறிந்து என் உடல் புல்லரிக்க கண்டேன். செல்லரிக்கா தங்கள் சொல்லறிந்து என் உடல் புல்லரிக்க கண்டேன். சிந்தனை தோய்த்த தாங்கள் எய்த அம்புகள் எம்பியும் எடுக்க முடியாமல் எம் மனதில் குத்தி நிற்கின்றனவே. சிந்தனை தோய்ந்து தாங்கள் எய்த அம்புகள் ஏம்பியும் எடுக்க முடியாமல் எம் மனதில் குத்தி நிற்கின்றனவே. ஆசிரியர் அல்ல தங்கள் என் ஆசிரியரே, சிறப்பின் மறுச்சொல் நீங்களே. 13 ஆண்டு உன் மடியில் பரவசம் அடைந்தேன். 6வது ஆண்டு என் இறுதி ஆண்டு. 13 ஆண்டு உன் மடியில் பரவசம் அடைந்தேன். 6வது ஆண்டு இது என் இறுதி ஆண்டு. எத்தனை எத்தனை நினைவுகள் என் மனதில் தேண்டுண்டா வண்டாக மலர்கிறது. பள்ளிக்கூடத்தை நினைத்த கணமே அலையலையாய் மலரும் நினைவுகளே. பள்ளிக்கூடத்தை நினைத்த கணமே அலையலையாய் மலரும் என் நினைவுகளே. அடுக்கடுக்காய் தோன்றும் சிந்தனைகள் இன்று நடந்தது போல் மிளிரும் நினைவுகள். அடுக்கடுக்காய் தோன்றும் சிந்தனைகள் இன்று நடந்தது போல் மிளிரும் நினைவுகள். 6 ஆண்டுகள் முடிந்தோண்டிய பின்னரும் துள்ளித்திருந்த வாலிபம் துள்ளியளவும் கவலையற்ற கபடமற்ற மனவலைகள். துள்ளித்திரிந்த வாலிபம் துள்ளியளவும் கவலையற்ற கபடமற்ற மனவலைகள். இறுதி வரை கற்பித்த ஆசான்களும் இறுதி வரையும் பயின்ற நண்பர்களின் பிரிவுகளும் கடல் கடந்து வந்தாலும்
கல்வி தாயின் முற்றத்தை முத்தமிட ஏங்கும் நினைவுகளும், கடல் கடந்து வந்தாலும் கல்வி தாயின் முற்றத்தை முத்தமிட ஏங்கும் நினைவுகளும் என் நெஞ்சத்தை வறுக்கின்றது, என் நெஞ்சத்தை வறுக்கின்றது. போதியின் பெருமை எனது பெருமை, போதியின் பெருமை எமது பெருமை. என்னுடன் பயின்ற 11 மாணவர்களும் போதியின் வளர்ப்பு, என்னுடன் பயின்ற 12 மாணவர்களும் போதியின் வளர்ப்பு. இதுவே எங்களின் சிறப்பு. நன்றி, வணக்கம். ஆன்றோரே சான்றோரே, என்னை போன்றோரே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் தினமும் செல்லும் நுழைவாயல் எனது பள்ளி, நான் தினமும் செல்லும் நுழைவாயல் எனது பள்ளி. அந்த கருவறையில் தோன்றும் கடவுள் என் ஆசிரியர்கள், அந்த கருவறையில் தோன்றும் கடவுள் என் ஆசிரியர்கள். என் பள்ளிக்கு வரும் காற்றுக்கு கூட அன்பும் பாசமும் உண்டு. பள்ளியில் இருக்கும் தூண்களுக்கு கூட அறிவும் திறமையும் நிறைந்துள்ளது. விரல் பிடித்து நடக்க யாரும் இல்லை என்று எண்ணிய போதும் விரல் பிடித்து வழிநடத்தி சென்றது எனது பள்ளி. இயற்கை வானமாக இருந்த எங்களை அழகிய 7 வண்ணங்களாக மாற்றியது என் பள்ளி. மலர்களாய் வந்த எங்களை மாமன்னராக மாற்றியது என் பள்ளி. வெறும் காகிதமாய் இருந்த எங்களை பயனுள்ள புத்தகங்களாக மாற்றியது எனது பள்ளி. வெறும் செடியாக இருந்த எங்களை கல்வி நீராக ஊற்றி ஒழுக்கத்தை உரமாக போட்டு வேறாக எங்களை தாங்கி நின்று உரமா உயர வளர செய்வது எனது பள்ளி. தனிமரமாய் வந்த என்னை தோல் கடுக்கும் தோழனாய் மாற்றியது என் பள்ளி. களிமண்ணாய் இருந்த என்னை கல்வி எனும் மொழியினால் செதுக்கி அன்பெண்ணும் வண்ணங்களை தீட்டி அழகிய சிற்பமாய் உருவாக்கியது என் பள்ளி ஆசிரியர்கள். சாதனை என்னும் வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாமல் இருந்த எங்களை, சாதனை என்னும் வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாமல் இருந்த எங்களை வாழ்வில் சாதனையாளர்களாக மாற்றியது என் போதி பள்ளி. நன்றி.